புடவையில் அவளோ ஒரு தேவதை. புடவை இல்லாத இரவில் அவள் ஒரு வெட்கப்படும் மலர். பார்த்தேன், ரசித்தேன், ருசித்தேன், கவிதை படைத்தேன். இதோ என் கற்பனையோடு நீங்களும் பயணம் செய்யுங்கள். இந்த இரவில் தத்தளித்து புலம்புங்கள். வாங்க, கவிதைக்கு போகலாம். ஆடைகள் விலகிய அம்மன இரவது, ஆடையாக மாறிய அற்புத நிகழ்வது. காந்த ஈர்ப்பு விழிகளில் காம அருவி கொட்டின சந்தன தேகத்தில் சரிந்தன என் தேகம். முட்டிய காளான் கண்டு எட்டி வருடியது நாவும், முனகல் ஓசை கேட்டு முனகி உதிர்ந்தன பூவும். உலகின் உன்னத ஓவியம் உதிர்த்து நின்றது கண்முன். உணர்வுகள் மொத்தமும் உறைந்து போயின அந்நொடி. இமய செவிலேனை இம்சை செய்த பேரழகி இழுத்து கட்டி கொண்டதும் இரவு முழுக்க சொர்க்கம். காமத்தீயோ இருவருக்குள்ளும் காட்டுத்தீயாய் பற்றி எரிய, காமத்தீயோ இருவருக்குள்ளும் காட்டுத்தீயாய் பற்றி எரிய, படுக்கை அறை மெத்தையின் பஞ்சுகள் நனைந்து போயின. தொடையடை மலர்ந்த செவத்த ரோஜாவில் சொட்டிய தேன்துளியில் கொட்டின வேணாமையும். மென்மையான மலரிதழை மெல்ல மெல்ல தீண்டி, மென்மையான மலரிதழை மெல்ல மெல்ல தீண்டி உள் நுழைந்த வண்டுக்கு உள்ளே ஒரு புதையல். தேடி தேடி தோண்டி தேகமெல்லாம் சிலிர்த்த புதையல் எடுத்தது முதல் போதையானது மனம். தினம் தினம் தேடுகிறேன் திகட்டாத சுகத்தை, தித்திக்கு முதட்டில் பதிக்கிறேன் முத்தத்தை. முத்தமிட்டு முத்தமிட்டு முழு இரவும் கரையுது, முத்தமிட்டு முத்தமிட்டு முழு இரவும் கரையுது. விடிய விடிய போரிட்டும் மனம் விடியா இரவை தேடுது. புடவையில் அவளோ புத்திருந்தாள் தேவதையாய், புடவையில்லா இரவில் மாறினாள் வெட்கப்படும் மலராய். வெட்கத்தை ரசித்தே வேகத்தை கூட்டியே பொழுதுகள் தேய்ந்து புலம்ப வைக்குது. ஆம், அடிமையாக்கி விட்டாள் அனைத்தும் அவிழ்த்து, அடிமையாக்கி விட்டாள் அனைத்தும் அவிழ்த்து.